டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்ட ஒரு ஒரிஜினல் கொஷின் உங்களால் ஆன்சர் பண்ண முடியுதான்னு பாருங்கள். சரியாக புரிந்துள்ளவற்றை தேர்வு செய்க. சேர அரசர் வஞ்சி தொண்டி, சோழ அரசர் மதுரை கொர்க்கை, பாண்டிய அரசர் உறையூர் பூம்புகார், அசோக மன்னன் சம்பா கல்வெட்டு. இங்கிலீஷ்லையும் பார்த்துடலாம். சேரா கிங் வஞ்சி தொண்டி, சோழா கிங் மதுரை கொர்க்கை, பாண்டியா கிங் உறையூர் பூம்புகார், கிங் அசோகா சம்பா இன்ஸ்கிரிப்ஷன். ஸோ கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா சரியான விடை வந்து ஆப்ஷன் பி 1 மற்றும் 4 மட்டும் தான் சரியான விடை. அசோக மன்னன் அப்படிங்கிறது சம்பா கல்வெட்டுடன் தொடர்புடையது. சேர அரசர்கள் வந்து வஞ்சி தொண்டி, இதுதான் சரியான விடை. எப்படின்னு டீட்டெயிலான எக்ஸ்பிளனேஷன் பார்க்கலாம். ஸோ சோழ அரசர்கள் அப்படிங்கிறது வந்து அவர்களுடைய தலைநகரம் வந்து உறையூர், சரிங்களா. அவங்களுடைய முக்கியமான துறைமுகம் வந்து பூம்புகார். சேர அரசர் அவர்களுடைய தலைநகரம் வந்து வஞ்சி அல்லது கரூர்னு சொல்லலாம். அடுத்தது வந்து பாண்டிய அரசர்களுடைய தலைநகரம் வந்து மதுரை, முக்கியமான துறைமுகம் வந்து கொர்க்கை. அடுத்தது 4வது ஒரு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க தெரியுங்களா, அந்த அசோகர் வந்து சம்பா கல்வெட்டு அப்படிங்கிறது. அசோகர் அப்படிங்கிறது வந்து மௌரிய பேரரசில் மிகப்பெரிய ஒரு அரசர். அவர் வந்து தனது ஆணைகளில் பயன்படுத்திய அரச பட்டமான பிரியதர்ஷன் அல்லது வந்து அவருக்கு இணையாக குமார சம்பாவை வந்து நேரடியாக குறிப்பிடுகிறது. அதனால தான் சம்பா கல்வெட்டு அப்படிங்கிறது வந்து அசோகரோட தொடர்புடையதாக சொல்லியிருக்காங்க. இந்த சம்பா கல்வெட்டு அப்படிங்கிறது சாறு மாறு தொல்பொருள் தளத்தில் கண்டெடுக்கப்பட்டதாக குறிப்பிடப்படுது. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து கண்ணனுடைய மகனாக இந்து புராணங்கள் கூறுகிறது. யாரு? சாம்பா அப்படிங்கிறவர் வந்து கண்ணனுடைய மகனாக குறிப்பிடப்படுகிறது. ஜாம்பாவதிக்கும் கண்ணனுக்கும் மகனாக பிறந்தவர் தான் இந்த குமார சாம்பா. அது மட்டும் இல்லாமல் இவர் சூரிய பகவானுக்காக கோனார் சூரிய கோயிலை கட்டியதாகவும் புராணங்கள் குறிப்பிடப்படுகிறது. ஸோ அதனால தான் சாம்பா கல்வெட்டு அப்படிங்கிறது வந்து அசோகர் மன்னரோட தொடர்புடையதாக சரியான விடையாக நம்ம குறிப்பிடப்படுது. தேங்க்யூ ஸோ மச்.